நம்ம வீடியோஸ்லாம் யூடியூப்ல பார்த்துட்டு நமக்கு ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்க. மழை டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ஏசி ஆஃப்ல தான் இருக்கு. ஆனா இன்டோர் யூனிட்லேருந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல தண்ணியா ஊத்துதுங்க. இந்த இந்த ப்ராப்ளத்த கொஞ்சம் சால்வ் பண்ணி குடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளும் சைட்டுக்கு கிளம்பி வந்து செக் பண்ணி பார்த்தேங்க. செக் பண்ணி பார்த்தா இன்ஸ்டலேஷன் பண்ணும்போது காப்பர் பைப் போடுறாங்க இல்லையா? அந்த காப்பர் பைப் வந்து யூ ட்ராப்ஸ் போட்டிருந்தாங்கன்னா, இந்த பிரச்சனை வந்திருக்காது. யூ ட்ராப்ஸ்லாம் போடாம அப்படியே பண்ணியிருக்காங்க. ஸோ மழை பெய்யும்போது செவுத்து வழியா இறங்குற தண்ணி அந்த பைப்ல பட்டு பைப் வழியா உள்ள இறங்கிடுதுங்க. இத தடுக்கணும்னா இன்டோர் யூனிட் ஹோல்ஸ் போடுறாங்க இல்லையா? அத ஸ்லோப்பா போட்டாலும் இந்த கம்ப்ளைண்ட் வராது. பட் 2மே கரெக்ட்டா பண்ணோம்னா இந்த ப்ராப்ளம் வராது. இந்த ப்ராப்ளம் இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவ ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். பாய்.